ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு இந்த லாக்டவுன் ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அதனால நான் மைக்ரோசாஃப்ட் எட்ஜுக்குள்ள போய் வாட் டு டூ வென் போர்ட் அப்படின்னு டைப் பண்ணேன். எனக்கு எந்த ரிசல்ட்டும் ஒழுங்கா கிடைக்கல. ஐடியா. இதை பார்த்தோன்னே இவங்க எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்னு. நாம் இது பண்ண போகிறது கிடையாது, ஏன்னா இந்த மாடலுக்கு 25 minutes காமிக்குது. அதுக்கு பதிலாக இப்போ நம்ம டைஸ் தான் பண்ண போகிறோம். என்ன மாதிரி உங்களுக்கும் விளையாடுறதுக்கான ஆப்ஜெக்ட் இல்லைனா, உங்ககிட்ட 3D பிரிண்டர் இருந்துச்சுன்னா நீங்களும் 3D பிரிண்ட் பண்ணுங்க.